ஒரு மனுஷன் தன்னோட தலைய வேகமா போய் ஒரு செவுத்துல முட்டினா என்ன ஆகும்? மண்டையோடு உடைஞ்சு மூளை பலத்த காயமடையும் இல்லையா? ஆனா இந்த மரங்கொத்தி வினாடிக்கு 20 முறை, அதாவது ஒரு நாளைக்கு 10,000 தடவை தன்னோட தலைய மரத்துல போட்டு பயங்கரமா மோதுது. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு கார் மணிக்கு 25 கிலோமீட்டர் வேகத்துல போய் ஒரு செவுத்துல மோதும் போது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இருக்குமோ அதே அளவு வைப்ரேஷனை இது ஒவ்வொரு டைமும் தன்னோட மண்டையில தாங்கிக்குது. சாதாரணமா ஒரு மனுஷனுக்கு இந்த அளவுக்கு அதிர்ச்சி தலையில ஏற்பட்டா அவரோட மூளை அப்படியே செஞ்சு போயிடும். ஆனா இந்த ஒரு மரங்கொத்திக்கு ஒரு தலைவலி கூட வர்றதில்ல. வாங்க அப்படி என்னதான் இருக்கு இந்த மரங்கொத்தியோட மண்டைக்குள்ளன்னு நம்ம கொடியால பார்க்கலாம். மரங்கொத்தியோட மண்டையோட்டுக்குள்ள இருக்கிற ஃபர்ஸ்ட் சீக்ரெட்டே அதோட நாக்கு தான். இதோட நாக்கு சாதாரணமா இருக்காது. ஒரு மரங்கொத்தியோட நாக்க முழுசா வெளியெடுத்தா அது கிட்டத்தட்ட 4 அங்குலம் வரைக்கும் நீளமா இருக்கும். அதாவது இதோட மூக்கை விட இதோட நாக்கு 3 மடங்கு நீளமா இருக்கும். இவ்வளவு நீளமான நாக்கு அதோட வாய்க்குள்ள எப்படி அடங்குதுன்னு பார்த்தா அங்கதான் இயற்கையோட மாஸ்டர் பிளான் இருக்கு. இதோட நாக்கெலும்பு வாயோட அடிப்பகுதியில ஆரம்பிச்சு அப்படியே தலையெலும்பு பின்னாடி வழியா ஒரு ரவுண்ட் அடிச்சு தலைக்கு மேல வந்து அதோட மூக்கு துவாரத்துல முடியுது. அதாவது அந்த பறவையோட மொத்த மூளையுமே இந்த 4 அங்குல நீள நாக்கெலும்பு ஒரு பாதுகாப்பு வலை மாதிரி சுத்தி வச்சிருக்கு. இதை இன்னும் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஒரு எக்ஸாம்பிள். ஒரு பிளாஸ்டிக் டப்பாவுக்குள்ள ஒரு டென்னிஸ் பால் இருக்குன்னு திங்க் பண்ணிக்கோங்க. இங்க அந்த பால் தான் மரங்கொத்தியோட மூளை, அந்த டப்பா தான் அதோட மண்டையோடுன்னு நினைச்சுக்கோங்க. இப்ப அந்த டப்பாவை நீங்க ஒரு செவத்துல வேகமா தூக்கி எறிஞ்சா என்ன ஆகும்? உள்ள இருக்கிற பால் டப்பாவோட செவுத்துல பயங்கரமா மோதி டேமேஜ் ஆகும். இதுதான் மனுஷங்களுக்கு ஏற்படுற மூளை பாதிப்பு. ஆனா இயற்கை இந்த மரங்கொத்திக்கு ஒரு சூப்பர் ஐடியா பண்ணிருக்கு. அந்த பால் டப்பாவுக்குள்ள சேக் ஆகும் போது அந்த டப்பாவோட வெளிப்பக்கத்தை ஒரு ஸ்ட்ராங்கான ரப்பர் பேண்ட் மாதிரி ஒரு கயிறை வச்சு சுத்தி இருக்கு. அந்த கயிறு தான் இதோட நாக்கெலும்பு. ஒவ்வொரு முறை மரங்கொத்தி மரத்தை வேகமா கொத்தும் போதும் அந்த நாக்கு கயிறு மண்டையோட்டை ஒரு கவசம் மாதிரி இறுக்கி பிடிச்சுக்கும். அதே சமயம் அதோட மூளை அந்த டப்பாவுக்குள்ள கொஞ்சம் கூட ஆடாம டைட்டா லாக் ஆகி நிக்குது. இதனாலதான் 1200 கிராவிட்டி விசை தலையில மோதினாலும் உள்ள இருக்கிற அந்த பால், அதாவது மரங்கொத்தியோட மூளை ஒரு கீறல் கூட இல்லாம பத்திரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மனுஷங்களோட மண்டையோடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனாலதான் அதிர்வு ஏற்பட்டு அது நேரடியா மூளைக்கு போயிடும். ஆனா மரங்கொத்தியோட மூக்குக்கும் மண்டையோட்டுக்கும் இடையில இருக்கிற எலும்புகள் ஒரு வலைப்பின்னல் மாதிரி இருக்கும். இது கொத்தும் போது உருவாகிற அந்த பயங்கரமான வைப்ரேஷன் வேவ்ஸ மூளைக்கு கடத்தாம அந்த எலும்பு திசுக்களை தடுத்து நிறுத்திடுது. அதே மாதிரி மரங்கொத்தி மரத்தை கொத்துற அதே மில்லி செகண்ட்ஸ்ல தன்னோட கண்களை இறுக்கமா மூடிக்கும். அந்த பயங்கரமான அழுத்தத்துல இதோட கண்ணு வெளியே வந்து விழுந்துடாம இருக்க இயற்கை கொடுத்த ஒரு லாக் சிஸ்டம் தான் இது. அதே மாதிரி இதோட மூளைக்கும் மண்டையோட்டுக்கும் இடையில இருக்கிற லிக்விட் ரொம்ப கம்மியா இருக்கும். ஏன்னா லிக்விட் அதிகமா இருந்தா வைப்ரேஷன்ல பிரெயின் உள்ளேயே பால் மாதிரி சேக் ஆகும். அதை தவிர்க்கிறதுக்காகவே இயற்கை இதோட மூளையை மண்டையோட்டோட ஒட்டி வச்சிருக்கு. ஒரு சின்ன பறவைக்குள்ள இவ்வளவு பெரிய அறிவியலை இயற்கை ஒளிச்சு வச்சிருக்குன்னா இந்த இயற்கையோட படைப்பு எவ்வளவு மகத்தானதுன்னு யோசிச்சு பாருங்க. விபத்துல இருந்து தப்பிக்க மனுஷன் ஹெல்மெட் கண்டுபிடிக்க பல 100 வருஷம் ஆச்சு. ஆனா இயற்கை இந்த பறவையை பிறக்கும் போதே ஒரு ஹெல்மெட்டோட தான் பிறக்க வச்சிருக்கு. இயற்கை எதையுமே காரணம் இல்லாம படிக்கிறது இல்ல. ஒரு பறவைக்கு இவ்வளவு பெரிய சவாலை கொடுத்த இயற்கை அதை தாங்கிறதுக்கான வலிமையையும் அதோட உடம்புக்குள்ளேயே வச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலயும் ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை தாண்டி வர்றதுக்கான சக்தியும் நமக்குள்ளேயே எங்கேயோ ஒளிஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம். அதை நாம தான் தேடி கண்டுபிடிக்கணும். இயற்கையோட இந்த இன்ஜினியரிங் மேஜிக் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.